கண்ணாடி எல்லாமே வந்து உங்களுக்கு பண்ணிக்கு நல்லாவே ஃப்ரீஸ் ஆகிருக்குங்க. ட்ரெயின் கிளம்பிருச்சு. செம்மையா இருக்குல்ல, மழையவே குறைஞ்சிருக்காங்க இங்க, வேற லெவல்ல இருக்கு. டேமுக்கு மேலே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக உயிர உயிர படத்துல வந்து தக்க தைய தைய தையா அப்படி பாட்டு இருக்குல்ல, அந்த அந்த ஞாபகம் தான் வருது எனக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தமிழ் வாகர். ரொம்ப குளிர் அடிக்குதுங்க, முடியல. ஆக்சுவலாக நான் வீடியோவே ஒரு செமையான இடத்துல இருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். லைட்டாக சளி வேறு பிடிச்சிக்கிச்சு. ஊட்டியில் தான் இருக்கும் இன்றைக்கி. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமிலியோட ட்ரிப் போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ஊட்டியில் இருக்கோங்க. இதுக்கு முன்னாடி சீரீஸ் பார்க்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்க பாட்டெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ கோத்தகிரியெல்லாம் போயிட்டு வந்தோம், செம்ம பிளேஸ் எல்லாம் போயிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஸோ எங்கே இருக்கோ அதுதான் செம்மையான மேட்ரு. பார்த்தீங்களா? ஸோ ஊட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ரூம் பிடிச்சிருக்கோம். அங்கே ட்ரெயின் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம வந்து ரூம் பிடிச்சின்னு இருக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இந்த ரூம்லேயும் நான் எங்கேன்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கண்ணாடி க்ளோஸில் இருக்கா, இது ஓப்பனில் இருக்குது இங்கே. ஸோ பின்னாடி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நிம்மி, ஆலியா, அசரா எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து தனி ரூம் பிடிச்சோம். மச்சானுக்கு தனி ரூம் வந்து சிங்கிள் கேட்டிருந்தோம், ஆனால் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் வந்து டபுள் ரூமே வந்து கொஞ்சம் பேரம் பேசி பிடிச்சாச்சு. சீசன் டைமில் வந்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து பில்லை போட்டுருவாங்க. இப்போ ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. இந்த லாட்ஜோட டீட்டெயில் கீழே கொடுத்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்குலாம் சொல்ல மாட்டேன், ஓகேவாக இருக்குது. அதாவது 10க்கு ஒரு 4 ஸ்டார் கொடுக்கலாம், அந்த லெவலில் தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நியர்பை ரொம்ப பக்கம். இப்போ நம்ம கார் பார்த்திங்கன்னா வந்து ரோட்டில் தான் நிப்பாட்டி இருக்கும், ஓரமாக. அது பார்க்கிங் தான், ஓரமாக நிப்பாட்டி இருக்கும். ஸோ இங்கே வந்து கார் பார்க்கிங்க்குன்னு தனியாலாம் இடம் இல்லைங்க. ஸோ நம்ம வந்து இங்கே நிப்பாட்டிக்கலாம், அப்படி இல்லாட்டின்னா உள்ளே ஏற்றி நிப்பாட்டிக்கலாம். ஸோ அங்கே நிப்பாட்டிக்கலாம். கரெக்டாக வந்து 9 மணிக்கு வந்தீங்கன்னா ஸோ அங்கே வந்து 80 ரூபா டோக்கன் ஒரு நாளைக்கு நிப்பாட்டுறதுக்கு. ஸோ அதுவுமே நம்ம தனியாக தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஓரமாக நிப்பாட்டி கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஊட்டி ட்ரெயின்னாலே அப்படியே ஒரு மலைக்குள்ளே போய் கிளைமேட்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அந்த பார்க்குற க்ரீனரிஸு எல்லாமே செமையாக இருக்குங்க. ஸோ அது போயிட்டு வேறு எங்கே போகிறோன்னு தெரில, இன்றைக்கி பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து டிக்கெட் கவுண்டர் வந்து இந்த சைடில் இருக்கும். ஸோ இதில் அந்தளவுக்கு தெரில. ஸோ டிக்கெட் கவுண்டரில் வந்து கரெக்டாக ஒரு 7:30 மணிக்கு நம்ம அங்கே போய் நின்றணும். ஏன்னா 8 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. சப்போஸ் கூட்டமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து ஒரு 7:30 மணிக்கே போய் நின்றலாம். அந்த டிக்கெட் எடுக்கிறதுக்காகவே இங்கே ரூம் வந்து நியர்பை நாங்கள் வந்து பக்கத்துலேயே பிடிச்சிட்டோம். ஸோ இதுதான் வந்து ரூமுங்க. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஸோ நிம்மியெல்லாம் எந்திரிக்கட்டும், நான் வந்து உங்களுக்கு வந்து ரூமை வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ரூம் வந்து ஓகேவாக இருக்குது. என்னென்னா இந்த கிளைமேட்டுக்கு நான் ஃபேன் எதுவும் தேவையில்ல, சில்லுன்னு தான் இருந்துச்சு. ஏசி ரூம் மாதிரி தான் இருந்துச்சு, ஓகே தான். ஸோ இங்கனுக்குள்ளே நின்று தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இதை ஃபுல்லாக வந்து அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டா வந்து ஓப்பனாக இருக்கும். பார்த்தீங்களா? இங்கேருந்து அப்படியே வந்து கீழே குதிச்சா என்ன ஆகும்? ஸோ குழந்தைங்க இருக்காங்கன்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கிறது சேஃபு. ஏன்னா அசரா எல்லாம் கொஞ்சம் சேட்டாக பிடிச்ச ஆள். ஏன்னா ஓப்பனாக இது டிரான்ஸ்பரண்டாக தானே இருக்குது. கண்ணாடி நினச்சி சப்போஸ் வந்து இப்படி தள்ள போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிடும். அதுக்காக தான் க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த கண்ணாடி எல்லாமே வந்து உங்களுக்கு பண்ணிக்கு நல்லாவே ஃப்ரீஸ் ஆகிருக்குங்க. ஆக்சுவலாக நான் தொடச்சி விட்டிங்க பாருங்களேன், தொடச்சி விட்டோன்னே போயிடுது. நல்லாவே கூலிங்காக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் ஊட்டிக்கு தாராளமாக வரலாம், நல்லா ஒரு கூலிங்காக இருக்குது. ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நான் நடந்து போயிட்டு இருக்கேன். இப்போ தான் போய் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கீங்க. ஸோ காலையில் அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை. நான் ஸ்டே பண்ண ஹோட்டல் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதாங்க நான் ஸ்டே பண்ண ஹோட்டலு, பார்த்துக்குங்க. விக்னேஷ் ரெஸ்டாரண்ட்டு போட்டு பார்த்தீங்களா? இது ரெஸ்டாரண்ட்டே இருக்குது. சிவசாந்தி இன்னும் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே தான் நான் ஸ்டே பண்ணியிருந்தோம். மேலே 3rd ஃப்ளோரில் ஸ்டே பண்ணியிருந்தோம். நம்ம கார் இங்கே வந்து லெஃப்டில் நிப்பாட்டிட்டேன். காரையை பொத்தி விட்டாச்சு, ஏன்னா தேவையில்லாம் நோண்டுவாங்க யாராச்சும். ஏன்னா பாக்ஸு மேலே வச்சுருக்கோமா, அதுக்காகவே யாராச்சும் நோண்டுவாங்க. அதனால் அது க்ளோஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ இப்போ உள்ளே போய் நம்ம வந்து டிக்கெட்டுக்கு போய் வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆக்சுவலாக இது நிறைய பேர் வந்து குதிரை நினச்சிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக குதிரைலாம் கிடையாது. இது வந்து கோவேரி கழுதை. கோவேரி கழுதை கிட்டக்கு போய் தொட்டு பார்க்கலாமா?
வா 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 வா. நம்மளை மதிக்கவே இல்லை, நம்மளை மதிக்காமல் போயிடுச்சு. ஸோ உள்ளே போகலாம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். பெருசாக ஆள் யாரும் வரல, கம்மியாக தான் இருக்காங்க. நம்மளும் போய் க்யூவாக நின்றுக்கலாம். ஸோ கரெக்டாக வந்து 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, வேலை போட்டிருக்கு பாருங்க. ஸோ 8 மணி டு அப்புறம் 14 போட்டிருக்கு. அப்புறம் 16 to 18 இங்கே தான் வந்து டிக்கெட் எடுக்கணும். அதேமாரி வந்து முன்பதிவு 18 சீட்டு அலுவலகம் போட்டிருக்கோம். அதாவது ஆன்லைன் இல்லை, நேரில் மட்டும்தான் வந்து எடுக்கணும் டிக்கெட்டு. இங்கே போட்டிருக்காங்க உள்ள எப்போ ட்ரெயின் ஒரு எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம குன்னூர் வரைக்கும் போக போகிறோம். ஃபஸ்ட் கிளாஸ் எடுத்துக்கிட்டால் ஓரளவுக்கு வியூ நல்லா தெரியும்னாங்க. 290 வருது ஒரு ஆளுக்கு. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வந்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் கூட எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்தீங்கன்னா 80 ரூபா தான். பார்க்கலாம். ஸோ ஊட்டியோட ரயில்வே ஸ்டேஷன் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. இதுதான் ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ அங்கே ஒரு ட்ரெயின் நிப்பாட்டி வச்சுருக்காங்க ஊட்டின்னு போட்டு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ஒரு வியூ தெரியுது, நல்லா இருக்குது இங்கே வந்து பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது. இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு திரும்ப ரூமில் போய் ஃப்ரெஷ் ஆகணும். 8 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம 8 மணிக்கு எடுத்துட்டோம்னா 9 மணிக்கு ட்ரெயின் இங்கே ஷார்ப்பாக வந்துடும். நம்ம 9 மணிக்குள்ளே இங்கே ரிசீவ் ஆகிடலாம். அப்படியே ஆப்போசிட்டில் தான் ரூம் இருக்கனால டக்குன்னு வந்துடலாம். ஸோ அவ்வளோதான், கவுண்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்ரௌடே இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து வீக் டேஸ்னால வந்து அந்தளவுக்கு க்ரௌட் இல்லை. வீக்கெண்டெல்லாம் வந்தீங்கன்னா அவ்வளோதான். சீசன் டைம் வீக்கெண்டெலாம் வந்தால் உள்ளே வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளும் டிக்கெட் எடுத்துகிட்டு போய் நான் குளிக்க வேற போகணும். பக்கத்துலேயே வந்து லாட்ஜ் இருக்கனால போய் டிக்கெட் எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு வந்துடலாம். 9 மணிக்கு ட்ரெயின் வந்துடும், சீக்கிரம் போகும். ஓகே, ஸோ டிக்கெட் எடுத்தாச்சுங்க. இன்னும் வந்து 1 மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம டக்குன்னு போகணும். 1:15 போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 8:45 இங்கே வந்துடலாம். ஏன்னா முன்ன பின்ன ஆகும்ல, அதனால தான். ஸோ அதேமாதிரி நம்ம வந்து செகண்ட் கிளாஸ் தான் எடுத்துருக்கோம், ஃபஸ்ட் கிளாஸ் எடுக்கல. அங்கே நின்ற ஒரு போலீஸ்காரங்கிட்ட கேட்டேன். ஸோ ரெண்டுத்துக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். எல்லாம் ஒரே இதாக இருக்கும், ஒரே விண்டோ எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும், அதில் க்ரௌடு இல்லாமல் இருக்குன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌடு இருக்க மாதிரி தெரில. செகண்ட் கிளாஸே ஓகே தான். ஸோ என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன் உங்கள் கூட. செகண்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு புக் பண்ணலாமா வேணாமான்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதேமாதிரி வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வந்து இன்ஜின் கிட்டக்க வந்துருன்றாங்க. இப்போ என்னென்னா நம்ம சப்போஸ் வீடியோ எடுத்தாலும் கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருக்கும். செகண்ட் கிளாஸ் கொஞ்சம் பின்னாடி வந்துடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கிறப்போ வந்து சவுண்ட் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஃபஸ்ட் டைம் போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரில. 1 hour later. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ ட்ரெயின் ஏற போகிறோம். ஆக்சுவலாக மணி வந்து 8:50 ஆகுதுங்க. ஸோ நிம்மி அசுரா அசுரா ஹாய் சொல்லு, டாட்டா சொல்லு. டாட்டா ஒரே கிஷி தான் அசுராக்கு கிச்சு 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 கிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அப்போதே சொன்னோம் இந்த மாதிரி வந்து காருக்கு வந்து டோக்கன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால 9 மணி ஆயிடுச்சுல்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக டோக்கன் போட்டுட்ருக்காங்க. ஸோ உள்ளே வந்து நம்ம போகலாம். உள்ளே போயிட்டு உங்களுக்கு அப்படியே ட்ரெயினில் போகும்போது வியூலாம் காமிக்கிறேன். ட்ரெயின் வரும்போதே ஒரு புகையோடு வரும், அது நல்ல ஒரு ஃபீல் இருக்கும், வியூ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து நிறைய பேர் வந்து இங்கே கையில் மெனுவோட வச்சு நின்றுருக்காங்க. அது என்னன்னே தெரில, ஏதோ ரூமா இல்லை டூரிஸ்ட் பேக்கேஜான்னு தெரில. பார்க்கலாம். வர்றோம் கரெக்டாக வந்து ஏதோ ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. பட் இது என்ன ட்ரெயின் தான் சத்தியம் எனக்கு தெரில. எங்களுடைய ட்ரெயினா தெரில, பார்க்கலாம். எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெயினில் ஏறிட்டோம். கரெக்டாக டைமிங்கில் வந்தோம். உள்ளே வந்தனையும் கரெக்டாக வந்து நின்றுச்சு ட்ரெயின். ஸோ எல்லோரும் ஏறிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு சீட்டும் ஃப்ரீயாக தான் இருக்குது, ஆனால் ஃபுல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இங்கேருந்து குன்னூர் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து 12:15 ரிட்டர்ன் ட்ரெயின். ஓகே, ட்ரெயினே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகிடுச்சுங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்குது ட்ரெயின். ஸோ இந்த டோர் வந்து போலீஸ்காரங்களே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க ஏற்றி விட்டுட்டு. அதேமாரி நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க போலீஸ்காரங்களாம். இந்த மாதிரி நீங்கள் பெட்டி தரல அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டால் சொல்லிடுவாங்க. அங்கே நின்றுருக்காரு பாருங்கள் போலீஸ்காரர். ஸோ இங்கிருந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து இன்ஜின் வரைக்கும் பார்க்கலாம் ஃபுல்லாக. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 பெட்டி இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது. நல்லா தலையை இப்படி வெளியே விட்டு வேடிக்கை பார்த்துட்டே ஏறலாம்.
பின்னாடி நிம்மியும் மச்சான பின்னாடி உட்காந்துருக்காங்க. அசராவை காணான்னு தானே தெரிறீங்க. அசரா இங்கே பாரு. அசரா நிக்க வச்சாச்சு. என்ன பவுடரா இருக்கு. பாலை வேற எடுத்துட்டு வந்துருது எங்க போனாலும். பால் இல்லாம இருக்க மாட்டேங்குது. ஸோ அதேமாதிரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக புரியாது. பின்னாடி வந்து எழுதி கொடுத்துருவாங்க. இதில் வந்து 16, 17, 18 எழுதி பார்த்தீங்களா 9 காலுக்கு ட்ரெயின் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் இந்த நம்பரில் இருக்க சீட்டில் தான் நீங்கள் உட்காரணும். 16, 17, 18 இந்த சீட்டில் தான் நீங்கள் வந்து உட்காரணும். ட்ரெயின் கிளம்பிருச்சு. ட்ரெயின் கிளம்பிருச்சு. இங்கே பாருங்க எல்லாருமே போகிறோம். எல்லாருமே சைடில் வீடியோ எடுத்துக்கிட்டே வர்றாங்க. அசரா நல்லா இருக்கா? ட்ரெயின் போதா? ஸோ பின்னாடி வந்து நிம்மி உட்காந்துருக்கு. எப்படி இருக்கு? போகட்டுமா மச்சான்? எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இதுக்குமே வந்திருக்கீங்களா நீங்க? இல்லை நானும் ஃபர்ஸ்ட் டைம். நீங்கள் யாராவது ஊட்டி ட்ரெயினில் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நானும். ட்ரெயின் ஸ்பீடாக போகுது. ரொம்ப ஸ்பீடாக இல்லை, ஓரளவுக்கு ஸ்பீடாக போகுது. பார்த்தீங்களா? சைடுல இருக்க வியூ பாயிண்ட். மாலம். வெளியே வந்து உட்காரியா? இங்கே உட்காந்துட்டு மடியில் உட்காந்துட்டியா? அசரா பயப்படுது. செமையா இருக்கு. பணம் இருக்கு, பணம் இருக்கு. செமையா இருந்துச்சு. டோக்குள்ள போவோம். ஆக்சுவலா நார்மல் ட்ரெயின்ல வந்து இந்த இடத்துல கம்பியில வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி எட்டி பார்க்க முடியாது. இதுல ஓரளவுக்கு நம்ம எட்டி பார்த்துக்கிட்டே போலாங்க. பாத்தீங்களா ஃப்ளவர்ஸ் இருந்து பார்த்தா வீடுகள்லாம் தெரியுதுங்க. பாத்தீங்களா இங்க மலை மேல இருக்க வீடெல்லாம் நல்லாவே தெரியுது. செமையா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. புகை வேற வருது. வண்டியில இருந்து புகை வருது. பாத்தீங்களா? அடுத்த புகை வரப்போகுது. அது சின்ன புகை தான் அடுத்து வர்றது. மேல ஏதோ பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லாவே வந்து தேயிலை தோட்டம். செமையா இருக்குல்ல? இந்த சைடு ரோடு, தோட்டம், காடு, ட்ரெயின். ட்ரெயின்ல போகுது. செமையா இருக்கு. நல்ல குளிர் அடிக்குதுங்க. சில்லுன்னு இருக்கு. அந்த பொண்ணு வேற வீடியோ எடுத்துட்டே வருது வெளியில. நாங்க இப்ப வந்து மலைக்குள்ள போயிட்டு இருக்கோம். பாருங்க மரங்கள்லாம் எப்படி வளர்ந்து கிடக்குன்னு. எல்லாம் எத்தனை வருஷம் மரம்னே தெரியல. நல்லா இருக்கு. ஆக்சுவலா மலையை குடைஞ்சு போட்டிருக்காங்கல்ல, அதனால போறது நல்லா இருக்கு. செமையா இருக்குங்க. அடுத்த பக்கம் வரப்போகுது. கத்தலாமா? நம்ம கொகார போகுது பாரு. இருட்டா போகுது. 1 2 3. அடுத்து குட்டியா ஒரு பாலம் ஒன்று வருது.
ஸோ இங்கேக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்டேஷன் ஒன்று வருதுங்க, என்ன ஸ்டேஷன் தெரில, பார்க்கலாம். நம்ம அண்ணா இங்கே ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அவ்வளோ இங்கே தான் இறங்குறதே என்னன்னு தெரில, பார்க்கலாம். நல்லா இருக்கு. ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஸ்டாப் இருந்துச்சு, அங்கே வந்து ஆளுங்களை கொஞ்சம் பேர் இறக்கி விட்டுட்டு திரும்ப நம்ம ட்ரெயின் போயிட்டு இருக்குங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்குது, செமையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ட்ரெயினோட வியூவில் வந்து பார்க்கும்போது செமையாக இருக்குங்க. பாருங்க, வேற லெவலில் இருக்குல்ல, செமையாக இருக்கு. ஐயோ, ஃபுல்லாக வீடுங்க தாங்க இங்கே. நாங்கள் ஏதோ ஏரோப்ளேன்ல போகிற மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. எப்படி இருக்குமே, உள்ள வந்து ஒரே சவுண்டு தான், கத்திட்டு இருக்காங்க. பாரா வருது. செமையா இருக்குல்ல. அடுத்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. மழையை குறைஞ்சு விட்டுருக்காங்க, மழையவே குறைஞ்சிருக்காங்க இங்க, வேற லெவல்ல இருக்கு. வேற லெவலே, தண்ணியெல்லாம் இருக்கு, செமையா இருக்கு. அடுத்து இன்னொரு குட்டி மலை ஒண்ணு வருது, அதுக்குள்ள ஒரு மலை வருது. செமையா இருக்கு. ட்ரெயின் திரும்புறது நல்லாவே தெரிஞ்சு பார்த்தீங்களா, இங்கேருந்து பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு செகண்ட் கிளாஸே வந்து ஒர்த்து தான். நீங்கள் வர மாதிரி இருந்தால் செகண்ட் கிளாஸ் வரலாம், பட் சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து கூட்டம் மாறும், சீசனுக்கு ஏற்ற மாதிரி கூட்டம் மாறும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஹெவியாக கூட்டம் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்துங்க, கூட்டம் ஒரு அளவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் செகண்ட் கிளாஸே போகலாம். இன்னொரு மழை வருது, எக்கச்சக்கமாக மழையாக இருக்குங்க. மழையை குறைஞ்சு ரோடு போட்டிருக்காங்க. செமையா இருக்கு. ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு செமையா இருக்கும். ஆனா அந்த இன்ஸ்டாகிராமு சும்மா அந்த ரீல்ஸ் அப்படியே என்னன்னா ஒரு கிரேசியா இருப்பீங்க தெரியுமா, போட்டோகிராஃபி ரீல்ஸ்கெல்லாம் செமையா இருக்கும். மீண்டும் ஒரு புகை. செமையா இருக்கு. அந்த உயிரை உயிரை படத்துல வந்து தக்க தைய தைய தையா அப்படி பாட்டு இருக்குல்ல, அந்த ஞாபகம் தான் வருது எனக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வீடெல்லாம் இருக்குங்க கீழே, செமையா இருக்கு. அஸ்ரா உனக்கு தெரியுதா, நல்லா இருக்கா, சூப்பரா இருக்கா, உனக்கு எது கீழே போட்டலாமா? அடுத்த ஒரு ஸ்டாப்ல வந்து நிக்குதுங்க. இது ஏதோ K3ன்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே நின்றுருக்கு, அந்த போட்டிருக்கு பாருங்க, K3. ஸோ இங்கே வந்து நின்றுருக்கு. ஆக்சுவலாக அவர் இறங்கி ஏதோ சிவப்பு கூடிய பச்சை கூடிய காமிக்கணும். இப்போ ஆள் இறங்கலன்னா பச்சை கூடிய ஆட்டிடுவார். அதான் இன்னொரு 15 நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆகலான்றாங்க. ஏதோ பெட்டியெல்லாம் கொண்டு வர்றாங்க. இதான் கபாலா பெட்டி. இதுக்குள்ள வந்து ஒளிஞ்சிருக்கு ஒரு ரகசியம். போலாம்.
ஊதிட்டாங்க. ஆட்டுங்க, பச்சை கொடி ஆட்டுங்க. இந்த பச்சை கொடி ஆட்டவே மாட்டேங்கிறாங்க. பாம்பு சுத்தின மாதிரி இருக்குங்க பாக்குறதுக்கு. நல்லா பெரிய பெரிய மரமா இருக்குது பாருங்க. எவ்வளோ ஹைட்டு, செம்ம ஹைட்டு. இங்க ஒரு வியூ தெரியுதுங்க, நல்லா இருக்கு. ஆக்சுவலா வந்து நீங்க நல்ல ஒரு வியூ பார்க்கணும் அப்படின்னா இந்த ட்ரெயின் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். காரணம் அடிக்காதப்பா, நானும் இங்க வந்து கஷ்டப்பட்டு மைக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். நாய் வருது, நாய் வருது, நாய் வருது. ஓடிச்சு. அடுத்த சின்ன ஒரு இது செமையா இருக்குதா? நல்லா வந்து கையை நம்ம வெளியே விட்டு வீடியோ எடுத்துக்கலாம். முடிஞ்சளவு சேஃபாக இருந்துக்கணும். மொபைல் எதுவும் கீழே விழுந்துருச்சு இல்லை கேமரா விழுந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப ஸ்பீடாக போகலாம். ஆனால் ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுது. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து டேமுக்கு மேலே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக டேம்னா ஒரு ஆறு. ஸோ ஆறுக்கு மேலே வந்து எங்கள் ட்ரெயின் போயிட்டு இருக்கு. செமையாக இருக்குல்ல? மரங்க தாங்க நல்லா வளர்ந்துருக்கீங்க, நல்லா ஹைட்டாக இருக்கு. வண்டி இப்போ ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இறங்குற இடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ வெல்லிங்டன் போட்டிருக்கீங்க. இன்னும் நம்ம ஏரியா வரல போல. இதுவும் நல்ல பெரிய ஊராக தான் இருக்கு. நாங்கள் அங்கேருந்தே பார்த்துட்டு வந்தோம். ஓகே, குன்னூர் ஸ்டேஷன் வந்துருச்சுங்க. இப்போ நாங்கள் இறங்க போகிறோம். இல்லை, இது வர்ற வழி போல, அது போகிற வழி போல. அந்த சைடு தான் இப்போ நம்ம ரிட்டர்ன் போகும்போது அதில் தான் போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் போயிட்டு திரும்ப ரிவர்ஸில் ஒரு இன்ஜின் இருக்கு. அப்படி போய் அந்த ட்ராக்ல ஜாயின் ஆகி அங்கே பிளாட்ஃபாரத்தில் இறக்கி விட்றாங்க போல. வித்தியாசமாக இருக்குல்ல? எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. ரிவர்ஸில் போயிட்டு இருக்கோம் நாங்கள். ஓகே, ஸோ குன்னூரில் இறங்கிட்டு நாங்கள் ஆல்ரெடி அங்கே கிளம்பும் போதே சாப்பாடு கொஞ்சம் வாங்கிட்டோம் ட்ரெயினில் உட்காந்து சாப்பிட்லான்னு. ஆனால் வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் வந்து சாப்பாடு எதுவும் வாங்கலை. சரி, சாப்பாடு எதுவும் நாங்கள் சாப்பிடல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் இருக்குது. அப்புறம் வந்து நிம்மி வந்தீங்க தோசை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டுட்டு இதே ட்ரெயினில் ரிட்டர்ன் போவோமா இல்லை 12 மணிக்கு போவோமான்னு தெரில, கேட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா என்னென்ன பண்ணுறாங்கன்னு? அநியாயம் பண்ணுறாங்க. ஸோ இங்கனுக்குள்ளே வந்து நிம்மி வாஷ் பேஷனில் கழுவிட்டு இருக்கு. ஸோ வந்த ட்ரெயின்லேயே ரிட்டர்ன் கிளம்பணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12:30க்கு வந்து ரிட்டர்ன் கிளம்பாங்களாம். ஆல்ரெடி மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு வண்டி வந்துருச்சு அந்த சைடு. ஆனால் அது க்ரௌடாக இருக்குது. செகண்ட் கிளாஸ் இல்லை, ஃபஸ்ட் கிளாஸ் தான் இருக்குது அதில். அதனால் நாங்கள் ஒரு 2 hours இங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப டிக்கெட் இதில் வந்து நம்ம க்யூவில் இன்னும் எடுத்துகிட்டு தான் போகணும். 11:30 மணிக்கே வந்து இங்கே எடுத்துடணுமா. வந்ததுக்கு இன்ஜின் தனியாக கலந்து போகுது பாருங்க, அங்கே தெரியுதா? இருக்கு, காமிக்கிறேன். ஸோ இப்போ மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்த ட்ரெயினோட இன்ஜின் வந்து தனியாக அங்கிட்டு கலந்து போயிடுச்சு. அந்த அப்போது பாருங்க, தெரியுதா? ஒரு சின்ன கேப்பில். ஸோ இதுக்கு வந்து தனி இன்ஜினோட அங்கிட்டு ஃபிட் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா இங்கே நின்று நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு இங்கே இப்படியே தான் நிற்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து மேலே இந்த இன்ஜின் இருக்குது, பக்கத்தில் ஏதோ சின்னதாக பார்க் மாதிரி இருக்குது, அங்கேயும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அசரா, உன்னை இந்த ட்ரெயினில் தள்ளி விட்டுறலாமா? அதில் தள்ளி விட்டுறலாமா? வா. ஸோ நிம்மி வந்து அங்கே உட்காந்துருச்சு. ஆக்சுவலாக மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்த ட்ரெயின் இது தான், மேட்டுப்பாளையம் டு ஊட்டி. ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது ஆளுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் கிளாஸ்க்கு டிக்கெட் இல்லைன்ட்டாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் மட்டும்தான் இருக்கான். அதேமாரி நம்ம ரிட்டர்ன் போகிற இந்த ட்ரெயினுக்குமே, வந்த ட்ரெயின் இருக்குல்ல, அதுக்கு ரிட்டர்ன் போகிறதுக்குமே 11:30 மணிக்கு தான் டிக்கெட் கொடுக்குறேன்ட்டாங்க. நாங்கள் நேரில் போய் இப்போயே முன்னாடியே வாங்கலான்னு பார்த்தோம். ஆனால் இல்லை, 11:30 மணிக்கு தான் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் நீங்கள் வீக்கெண்டு இல்லை வந்து சீசன் டைமில் வர்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி செகண்ட் கிளாஸ் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, ஒன்றுமே இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. நான் போய் பார்த்தேன் ஃபஸ்ட் கிளாஸ்க்கு செகண்ட் கிளாஸ்க்கு என்ன டிஃப்ரெண்ட்டு. ஃபஸ்ட் கிளாஸில் சீட்டு வந்து ஒரே சீட்டாக கொடுத்துருக்காங்க, செகண்ட் கிளாஸில் பிட்டு பிட்டாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே கிடையாது.